ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் இந்த நார்மல் சேமியா தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் இப்போ புட்டு செய்ய போகிறேன். எப்படிங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இந்த வெர்மிசெலியை எடுத்து ஜஸ்ட் தண்ணி தெளித்து ஒரு 2 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சாஃப்ட் ஆகிடும். இது பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக இப்படி சாஃப்டாக இருக்குது. ரொம்பவும் குழ குழன்னு ஆகிடக்கூடாது. ஏன்னா இதை நம்ம வந்து இப்போ ஸ்ட்ரீம் பண்ண போகிறோம். அப்போ வந்து இது நல்லா வெந்துடும். ஜஸ்ட்டு நான் வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நல்லா தண்ணி வடிகட்டி விட்டுட்டு இப்போ நான் வந்து இதை ஸ்டீம் பண்ண போகிறேன். நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். கீழே இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். மேலே வந்து சேமியா புட்டு செய்ய போகிறேன். எண்ணெய் விட்டு எப்போ பார்த்தாலும் சேமியா உப்புமாவே செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா ஸ்டீம் பண்ணிவிட்டு தேங்காய் நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டா, நெய் ஒரு ஸ்பூன் விட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம ரவாலையும் இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி வந்து அதுலேயும் ரவாவையும் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா தண்ணி தெளிச்சு, ரவா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. சேமியா வந்து ஒரு 2 மினிட்ஸ் போதும்னா ரவாக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி தண்ணி தெளித்து வச்சிடணும். அப்படி நல்லா அமுக்கி வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஸ்டீம் பண்ணிவிட்டு அதே மாதிரி உப்புமா தாளிக்கிறதா இருந்தாலும் சும்மா ஒரு ஸ்பூன் போட்டு நெய், அதாவது எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது. அதுக்காக அந்த மாதிரியும் பண்ணலாம். உப்புமாவும் பண்ணிக்கலாம். இல்லை அதுலேயும் தேங்காய் சர்க்கரை போட்டு வெல்லம் போட்டு நம்ம என்னவோ நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ வெல்லமோ போட்டு புட்டு முறையும் சாப்பிடலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து ஸ்டீம் ஆனவொடனே நான் காட்டுறேன் பாருங்க. அது வரைக்கும் அது வேகட்டும். நாம் ஸ்டீம் பண்ணி வேக வச்சு எடுத்த இந்த சேமியாவை இதை பாருங்க. இதில் வந்து நான் தேங்காய், ஏலக்காய், நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து வச்சிருக்கேன். இதில் கொஞ்சம் காரம், மிளகாய் கிள்ளி போட்டு எப்போ நம்ம உப்புமா தாளிக்கிற மாதிரி தாளித்து புதினா சட்னி வச்சுருக்கேன். ரெண்டுமே பண்ணலாம் அட் எ டைமு, ஸ்வீட் அண்ட் காரம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.